Hi friends, welcome and welcome to Ungal Keerthi channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது Samsung Convection oven unboxing and இந்த டெமோவை வந்துட்டு Samsungல இருந்து ஒரு ஆளே வந்துட்டு நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க இந்த அவனை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. சோ அதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க and இந்த சேனல்ல புதுசா பார்க்கறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம ரெட் கலர் subscribe பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க and bell icon-ஐயும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் என்னோட சேனல் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thank you. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மைக்ரோ ஓவனில் என்ன டைப்ஸ் இருக்குது அண்ட் அதில் நான் எதை வந்து சூஸ் பண்ணி வாங்கியிருக்கேன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இந்த மைக்ரோ ஓவன் பார்த்திங்கன்னா அமேசானில் தான் வாங்கினேன். ஸோ நான் அமேசான்லேயே உங்களுக்கு வந்துட்டு என்னென்ன டைப்ஸ் இருக்குன்றதையும் போட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அவன்னு டைப் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய அவன்ஸ் வரும். ஸோ அதில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஓடிஜி அவன் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து காட்டும். அந்த ஓடிஜி அவன் பார்த்திங்கன்னா ரேஞ்ச் வந்து 2000லேருந்து 5000 வரைக்குமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த ஓடிஜி அவன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து அவன், டோஸ்டர், கிரில்லர்னு சொல்லுவோம். ஸோ இந்த 3 விஷயத்தை தான் அது வந்து பண்ண போகுது. இதுதான் அந்த ஓடிஜி அவன். ஸோ ஒரு ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்கு அமேசான் சாய்ஸ்லேருந்து பஜாஜ் மெஜஸ்ட்ரி அவன் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து 3599 rupees பார்த்துக்கோங்க. அண்ட் இதில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்றதும் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இப்போ நம்ம ஃபீச்சர் செக்ஷனில் இருக்கோம். இது பார்த்திங்கன்னா 16 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள அவன். இது வந்து 2 to 3 பீப்புளுக்கு சூட்டபிளாக இருக்கும். இதில் குக்கிங் பார்த்திங்கன்னா குக்கிங் வந்து பேக்கிங், கிரில்லிங், டோஸ்டிங். பேக்கிங், கிரில்லிங், டோஸ்டிங் மட்டும்தான் பண்ண முடியும். குக்கிங் அண்ட் ரீஹீட்டிங் இதில் வந்து பண்ண முடியாது. இதுதான் இதோடைய டிஸ்அட்வான்டேஜ். ஸோ உங்களுக்கு வந்துட்டு அந்த குக்கிங் அண்ட் ரீஹீட்டிங் தேவையில்லைன்னா நீங்கள் ஓடிஜி ப்ரிஃபர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து ஒரு சோலோ மைக்ரோவேவ் அவன் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் நான் உங்களுக்கு வேர்ல்பூல் பிராண்டே காட்டுறேன். அது வந்து 20 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள மைக்ரோவேவ் அவன் தான். இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 5900 கிட்ட வருது. ஸோ இந்த ரேஞ்ச் எல்லாமே பார்த்திங்கன்னா 4000லேருந்து ஒரு 7000 8000க்குள்ளே இந்த சோலோ மைக்ரோவேவ் அவன் வந்து இருக்கும். இதோட ஃபீச்சர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோலோ மைக்ரோவேவ் தான் ரீஹீட்டிங், டீஃப்ராஸ்டிங் அண்ட் குக்கிங் இந்த 3 மட்டும் தான் பண்ண முடியும். உங்களுக்கு பேக்கிங் வந்து பண்ண முடியாது. ஸோ பேக்கிங் வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த சோலோ மைக்ரோவேவ் அவனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து தேர்ட் டைப் பார்த்திங்கன்னா இந்த சோலோ அண்ட் ஓடிஜி இது ரெண்டுமே சேர்ந்த அவன் பார்த்திங்கன்னா கன்வெக்ஷனல் ஓவன்னு சொல்லுவோம். இந்த கன்வெக்ஷன் அவனில் நான் சூஸ் பண்ணது சாம்சங் 21 லிட்டர் கன்வெக்ஷன் அவன் தான். இது 1400 பேருக்கு மேலே வாங்கியிருக்காங்க. அண்ட் இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்துட்டு நம்ம ரெடி டு யூஸாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டலேஷன் எதுவுமே நம்மளுக்கு வந்து தேவைப்படாது. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 11,000 ப்ளஸ் இருந்தது. ஆஃபர் எல்லாம் போக நான் 9,000 கிட்ட இதை வந்து வாங்கினேன். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா 1 year வாரண்ட்டி இருக்குது. அண்ட் இது வந்து பிளாக் கலரில் இருக்குது. இது வந்து 21 லிட்டர் அவன். ஸோ 3 to 4 மெம்பர்ஸ் இருக்கிற ஃபேமிலிக்கு இது வந்து சூட்டபிளாக இருக்கும். லிட்டர்ஸ் ஏற உங்களுக்கு ப்ரைஸும் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் அலாங் வித் கிரில்லிங், ரீஹீட்டிங், டீஃப்ராஸ்டிங் அண்ட் குக்கிங் அண்ட் பவர் கன்சப்ஷனும் இதில் வந்து இருக்குது. ஸோ எல்லா வெரைட்டி அவனில் இருக்கிற ஃபீச்சர்ஸுமே இதில் வந்து ஒரே அவனாக நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த அவன் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் ப்ரிப்ரேஷன், அதாவது இந்த மெனுவில் இந்தியன் ரெசிபீஸ் எல்லாமே கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ நாம் வந்து அதில் கொடுக்குற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அதுக்குள்ளே வச்சுட்டு டைம் செட் பண்ணாலே போதும், நம்மளுக்கு அந்த ரெசிபி வந்து ஈஸியாக ரெடி ஆகிடும். ஸோ இதெல்லாமே தான் பெஸ்ட்டு ஃபீச்சர்ஸ் இதில் வந்து இருக்கிறது. எல்லா கன்வெக்ஷன் லெவலோடைய ரிவ்யூவும் பார்த்து தான் நான் இதை சூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா 4.4 ரேட்டிங் இருக்குது 5க்கு. ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்டாகவே இருக்கும். நீங்களும் வந்துட்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராடக்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு ஸ்டாக் இல்லை. ஸோ ஸ்டாக் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதில் இல்லாத ஒரே ஒரு டெக்னிக் பார்த்திங்கன்னா ஸ்லிம் ஃப்ரை டெக்னிக் அண்ட் 1 year வாரண்ட்டி இதுக்கு இருக்குது. இப்போ நம்ம வாங்க அன்பாக்சிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அமேசான்லேருந்து டெலிவர் பண்ணிட்டாங்க. நாம் இப்போ அன்பாக்சிங் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் நீங்கள் வந்துட்டு வீடியோ எடுத்துக்கோங்க. ஏதாவது டிஃபெக்ட் இருந்தால் கூட டிஃபெக்டிவ் ப்ராடக்டாக இருந்ததுன்னா நீங்கள் ரிட்டர்ன் வந்து கொடுத்துடலாம். ஸோ வீடியோ எடுக்கிறது உங்களுக்கு நல்லது ஓப்பன் பண்ணும் போது. ஸ்டார்டிங்கில் ஓப்பன் பண்ண உடனே பார்த்திங்கன்னா கிளாஸ் டேபிள் தான் இருக்கும். அந்த ரவுண்ட் டேபிளில் டர்ன் டேபிள்னு சொல்லுவோம். ஸோ இது வந்துட்டு மேலே இருக்கும். இதை தான் நீங்கள் வந்துட்டு அந்த அவனுக்குள்ளே ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ஒவ்வொரு குக்கிங்கும் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த கிளாஸ் டேபிளை தனியாக எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து காக்ரோச் எதுவுமே வந்துட்டு அவனுக்குள்ளே இருக்காது. அந்த கிளாஸ் டர்ன் டேபிளுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா டேரெக்டாக அவன் தான் இருக்கும். வேறு எந்த ஒரு ஐட்டமே உங்களுக்கு இருக்காது பாக்ஸ்குள்ளே. ஸோ இதில் இருக்கிற கவர், பேப்பர் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு ரிமூவ் பண்ணிடணும். ஏன்னா வந்துட்டு இந்த அவன் யூஸ் பண்ணும் போது எந்த கவரோ பேப்பரோ வந்துட்டு மேலே இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாமே ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா அவனை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உள்ளே வந்துட்டு சில இது எழுதியிருக்காங்க மெனு. அதாவது இந்தியன் ரெசிபீஸ் என்னென்ன ட்ரை பண்ணுமோ அதுக்கான ஸ்டெப்ஸு என்னென்ன மெனு இருக்குன்றது வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி அந்த இந்தியன் ரெசிபியை ட்ரை பண்ணலாம். அண்ட் தென் உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு 2 ஐட்டம் இருக்குது.
நாம் கிரில்லிங்க்கு யூஸ் பண்ணுறதுக்காக 2 டேபிள் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஹைட் வந்து கம்மியாக இருக்கும், இன்னொன்று ஹைட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ அது 2 இதுக்குள்ளே இருக்கும். இதோட ஒரு வாரண்டி கார்டு இருக்கும். அண்ட் தென் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு மேனுவல் இருக்கும். அதில் வந்து எப்படி இந்த அவனை யூஸ் பண்ணணுன்ற டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் அந்த இந்தியன் குக்கிங் சொன்னேன் இல்லையா, அதை பற்றியும் இதில் வந்துட்டு டீட்டெயில்ஸ் இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மெனூஸ் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா டச்சு, பட் டச்சில் பட்டன் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப டச் சென்சிட்டிவ் கிடையாது. ஸோ டச்சுக்குள்ளே ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இன்சைட் லேயர் பார்த்திங்கன்னா செராமிக் எனாமல் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. அதனால் ஈவன் குக்கிங் வந்து இதில் வந்து நடக்கும். அண்ட் ஆன்டி பாக்டீரியல் கேவிட்டி இருக்குது, ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டண்ட்டும் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஸ்க்ராட்ச் வந்து இதில் பட முடியாது. அமேசான்லேருந்து இந்த ப்ராடக்ட்டு வீட்டுக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு சாம்சங்லேருந்து டெமோ பர்சன் வந்து இந்த மைக்ரோவேவ் அவனுக்கு டெமோ சொல்லி தருவாங்க. ஸோ அப்போ நீங்கள் எல்லா டவுட்ஸுமே அவங்கக்கிட்ட கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் தெரியல அப்படின்னா கூட நீங்கள் வந்து அவங்க சொல்கிறதையே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். நான் அவங்க சொல்கிறத இங்கே வீடியோவாகவே எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு அவங்க சொல்கிறது இன்னுமே நல்லா புரியும். அதையும் இப்போ பார்க்கலாம் வாங்க. செய்கிறதுக்கு வந்து இது சொல்கிறேன். இது 2 புரியுதா? ஓகே. இது கன்வெக்ஷன் ஏற்கனவே செஞ்சு வச்சுட்டீங்க. பேக்கிங் ஐட்டம் எதுவாவது செஞ்சு வச்சதை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டும் தான். இதை கொடுத்தீங்கன்னா டிகிரி செல்சியஸ் கேட்கும். உங்களுக்கு என்ன டிகிரி செல்சியஸ் வேணுமோ செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. டைமிங் கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. என்ன டிஃப்ரென்ஸ் இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? மைக்ரோவேவ் கிரில் மோடு வாட்ஸ் கணக்கில் வரும். இது டிகிரி செல்சியஸ். கேக்கு செய்கிறதுக்கு கன்வெக்ஷனில் போனால் தான் இது பண்ண முடியும். கேக்கு செய்யறதுக்கு, கேக்கு, பீஸா, பேக்கிங் ஐட்டம் எல்லாமே செய்யறதுக்கு. இப்போ பிஸ்கெட் செய்றீங்கன்னா இதில் தான். ஆனால் இது செய்யறதுக்கு இல்லை, ஏற்கனவே செஞ்சு வச்சதை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு. குக் பண்ணுறதுக்கு இல்லை. குக் பண்ணுறதுக்கு இங்கே இருக்கு பாருங்க. மைக்ரோவேவ் தான் குக் பண்ணோம். மைக்ரோவேவ் ப்ளஸ் கிரில்னா நான்வெஜ்ஜுக்கு, மைக்ரோவேவ் ப்ளஸ் கன்வெக்ஷனா பேக்கிங். புதுசாக செய்கிறதுனா இது செஞ்சு வச்சதை செஞ்சு வச்சதுக்கு, இது 2 குக் பண்ணுறதுக்கு. இதுக்கு ஏதாவது இது மாதிரி கண்டிஷன்ஸ் ஏதாவது இருக்குங்களா? கண்டிஷன் இல்லை, எல்லாத்துக்குமே இதுதான். வாட்ஸ் செலக்ட் பண்ணிட்டு டைமிங் செலக்ட் பண்ணிட்டு ஸ்டார்ட். உங்களுக்கு டைமிங் வர வரைக்கும் நீங்கள் மைண்டில் வந்து கரெக்டான டைமிங் வரைக்கும் பாஸ் பண்ணி தான் ஓப்பன் பண்ணி பார்த்து. இது நம்மளுக்கு எதாவது மேனுவலில் இருக்குங்களா? இவ்வளோ நிமிஷம் வைக்கணும் இதுக்கு, இவ்வளோ இதில் போட்டு பேக்கிங்னா இவ்வளோ வைக்கணும் கண்டிப்பாக. அதெல்லாம் வைக்கிறதுக்கு மைக்ரோவேவ் ப்ளஸ் கன்வெக்ஷன் பிஸ்கெட் இதெல்லாம் சரிங்கன்னா இதில் தான் போகணும். கேக்கு இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டிகிரி செல்சியஸ் கேட்கும். அப்புறம் டைமிங் என்ன டைமிங் வேணுமோ உங்களுக்கு செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட். எதுவாக மிஷினை பாஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதுதான் பாஸ் பண்ணுறது. எது ஸ்டாப்பு? இப்போ மிஷின் ஓடிட்டு இருக்கு. உள்ள குக்கிங் ஆச்சு என்னன்னு தெரியாது. இந்த ஸ்டாப் இருக்குல்ல, ஒரே ஒரு வாட்டி அழுத்தினீங்கன்னா பாஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். குக்கிங் ஆச்சு. திரும்ப ஸ்டார்ட் குத்தினா விட்ட இடத்துலதே கண்டினியூ ஆகும். இப்போ ஒரு பால் வைக்கிறீங்க, டக்குன்னு பொங்கி வருதுன்னா ஜஸ்ட் இது 2 வாட்டி கிளிக் பண்ணினா கேன்சல் ஆகிட்டு வெளியே வரும். ப்ரோக்ராம் கேன்சல் ஆகும். ஃபர்ஸ்ட் வாட்டி ஆகிட்டுனா பாஸ், செகண்ட் ஆகிட்டுனா கேன்சல். ஓகே. கேக்கு சரிங்கன்னா கொஞ்சம் ஹீட்டிங் கொடுத்துக்கலாம். ஃபாஸ்ட் முன்னாடியே ப்ரீ ஹீட். அப்புறம் இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் புக்கை பார்த்து செய்கிறது. இந்தியா பிஸ்டேக், கெஃபிடேரியா, டிகாசேரியா, செல்டிகோ, கிட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருக்கோம் செய்முறை மாதிரி. மேனுவல் புக்கை பார்த்து நீங்கள் போயிட்டு இங்கே டைமிங் வாட்ஸ்லாம் செலக்ட் பண்ணுறீங்களா, அதெல்லாம் தேவையில்லை. இந்தியா பிஸ்டேக் போனீங்கன்னா 1 இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் நம்பர் 1 அதில் என்ன ஃபுட்டுன்னு போட்டிருக்கோம். அது 15 நிமிஷத்தில் ஆட்டோ குக்கிங், ஆட்டோமேட்டிக் அது செட்டிங்ஸ். பட் செய்முறை அதில் என்ன இருக்கோ அதே தான் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வச்சிங்கன்னா ப்ராப்பராக குக்கிங் ஆகாது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலேயும் டீட்டெயிலாக வேணும்னா என்னோட அப்கமிங் வீடியோஸில் நான் ஒவ்வொரு பட்டனில் என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்குது, கிரில்லிங் எப்படி பண்ணணும், பேக்கிங் என்ன பண்ணணும், அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ என்னுடைய சேனலில் தொடர்ந்து கண்டினியூஸாக பாருங்கள். அப்போ தான் என்னோடய அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. பாய், டேக் கேர்.